ஹாய் ஹலோ வணக்கம். இட்ஸ் டியூஸ்டே ஆஃப்டர்நூன். இன்றைக்கி உங்கள் கூட ஒரு லஞ்ச் ரெசிபி தான் ஷேர் பண்ண போகிறேன். டெய்லி குழம்பு வைக்கணும்னா என்னடா குழம்பு வைக்கிறதுன்னு யோசிச்சுட்டே இருக்கிறேன். நம்மளுக்கு தெரிஞ்சது ஒரு 4-5 குழம்பு தான். ஸோ எனக்கு அதனால சரி இன்றைக்கி வெரைட்டி ரைஸ் செய்யலான்னு சொல்லிட்டு வெரைட்டி ரைஸ் தான். அதுக்கு வெங்காயம், புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகா, கிராம்பு, ஓல்ட் ஸ்பைசஸ், அவ்வளோதான். தேங்காய் பாலை வந்து ஒரு 4 மெம்பர்ஸ்க்கு நான் ஒரு தேங்காய் எடுத்து பால் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதை வச்சு குக்கரில் ஏற்றி வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டு தாளிச்சிட்டு புதினா, கொத்தமல்லி எல்லாம் வதக்கி விட்டுட்டு நான் பச்சை மிளகா அதெல்லாம் ரைஸ் வந்து நம்ம எவ்வளோ எடுத்துருக்கோமோ ஃபுல் அண்ட் ஃபுல் அதுவே கம்ப்ளீட்டாக தேங்காய் பால்லையும் பண்ணலாம். நீங்கள் கொஞ்சம் கூட வைக்கிறீங்கன்னா கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு இதுக்கு விசில் வந்து ஒரு டம்ளர் எடுத்திங்கன்னா ஒரு 3 விசில் வச்சு எடுத்தால் ஓகேவாயிடும். அண்டு கரம் மசாலா, பிரியாணி மசாலா, மிளகாத்தூள் நான் கொஞ்சம் யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா நான் காரமாக சாப்பிடுவேன். இது உங்களுக்கு கம்ப்ளீட்லி ஆப்ஷனல். நீங்கள் வேணுன்னா ட்ரை பண்ணலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.